ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிராமத்து குயின். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வெற்றிலை கஷாயம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நெஞ்சு சளி இருக்கிறவங்க, வறட்டு இருமல், எனக்கு எப்பயுமே ரன்னிங் நோஸாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குன்றவங்களாம் கண்டிப்பாக இந்த கஷாயத்தை குடிங்க. 3 நாள் தொடர்ந்து குடிச்சிட்டு வாங்க, உங்களுக்கு சளி பிரச்சனை முற்றிலும் தீர்ந்துடும். இந்த கஷாயம் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே குடிக்கலாம். நான் 20 மிளகு எடுத்திருக்கேன். தோல் சீவிய இஞ்சி எடுத்திருக்கேன் ஒரு துண்டு. கற்பூரவள்ளி இலை ஒரு 5 இலை எடுத்திருக்கேன். 2 வெத்தலை எடுத்திருக்கேன். ஒரு 3 கொத்து துளசி எடுத்திருக்கேன். இதெல்லாம் கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ மிளகும் இஞ்சியும் நல்லா நசுக்கி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நசுக்கி எடுத்துக்கோங்க. கற்பூரவள்ளி இலை, வெத்தலையெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் மிளகு, இஞ்சி, வெற்றிலை, கற்பூரவள்ளி இலை இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். நான் 1/2 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். 1/2 லிட்டர் தண்ணிக்கு நமக்கு 1/4 லிட்டர் கஷாயம் நமக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க வைக்கணும். தண்ணி நல்லா நமக்கு சுண்டி வரணும். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். நல்லா கஷாயம் கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதில் லைட்டாக மிளகு எடுத்துக்கிட்டதுனால லைட்டாக காரம். இந்த கஷாயம் தொடர்ந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சளி, இருமல் எல்லாமே சரியாயிடும். கஷாயம் நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்து வடிகட்டிக்கோங்க. இந்த கஷாயம் டெய்லி மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் வெறும் வயிற்றில் இந்த கஷாயம் குடிங்க. நீங்கள் டெய்லியும் இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 3 நாள் குடிச்சிட்டு வரதுனால உங்களுக்கு இந்த பிரச்சனைலாம், சளி பிரச்சனைலாம் தீர்ந்துடும். நான் 1/2 லிட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டேன். எனக்கு கஷாயம் கரெக்டாக 1/4 லிட்டர் கஷாயம் தான் வந்தது. வீசிங் ப்ராப்ளம் இருக்கவங்க கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கோல்டு இருக்கவங்களுக்கு, கோல்டு காஃப் இருந்தால் கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியான வெற்றிலை கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.